தோன்றுவதற்கு 30 ஆண்டு முன்னே இங்கோர் ஐயன் திருவள்ளுவன் தோன்றினான் என்று மாசறு புலவர் மறைமலை அடிகளார் தலைமையில் மன்றம் கூடி சான்றோர் சாற்றினர் சான்றுகள் பலவாய். 100,000 செய்த ஆன்றோர் பல்லோர் 2030 தமிழர் ஆண்டன கண்டார். மலையாள ஆண்டு, தெலுங்கர் ஆண்டு, கன்னடியர் ஆண்டு, இப்படி பல நாட்டு மொழியினர் ஆண்டுகள் இருப்பினும் உலகம் முழுதும் ஒரே சீராய் ஒப்பிய ஆண்டினை வாழ்த்தி வரவேற்று பொங்கலில் கதிரை வணங்கி வரவேற்போம். பொங்கலில் கதிரை வணங்கி வரவேற்போம். விண்ணில் ஓடிக்கொண்டிருக்கும் ஒளி தேரை கதிர் என்போம். விண்ணில் ஓடிக்கொண்டிருக்கும் ஒளி தேரை கதிர் என்போம். உழவர் வியர்வையில் விளைந்து குனிந்திருக்கும் நெல்மணி கொத்தும் கதிர் என்போம். வானுயர் கதிரவன் வணங்கி போற்றி வண்ண கரும்பும் மஞ்சளும் இஞ்சியும் தேனிதழ் வஞ்சியர் தீட்டிடும் கோலமுடன் வாழ்வழிக்கும் உழவரை வாழ்த்திடும் திருநாள் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பொங்குக பால் என்று முழங்குகின்றோம் இந்நாளில். அது பசும்பாலா? அல்ல அல்ல. பைந்தமிழ் தேர்ப்பாகன் தந்த பால், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அதற்கு அப்பால் வேறென்ன பால் பொங்க வேண்டும்? கண்ணல் கொண்டு வா என்றேன் சுவைப்பதற்கு, கண்ணல் கொண்டு வா என்றேன் சுவைப்பதற்கு. அவளோ பிள்ளை கனியமுதை தூக்கி தருகின்றாள். இதுதான் இன்பம். வாங்கி வருக மஞ்சள் என்றால் எதற்காக? அதனை வைத்திடலாமே உன்முகத்தில் என்றேன். வாங்கி வருக மஞ்சள் என்றால் எதற்காக? அதனை வழித்திடலாமே உன் முகத்தில் என்றேன். என் வீட்டு மகிழ்ச்சி கண்டு எதிர் வீட்டார் இஞ்சி தின்னல் ஆகாதென்று, என் வீட்டு மகிழ்ச்சி கண்டு எதிர் வீட்டார் இஞ்சி தின்னல் ஆகாதென்று அதனை வேரோடு பிடுங்கி பொங்கல் வேகின்ற பானையிலே கட்டுதலே இந்நாள் சிறப்பாம். முட்டுகின்ற மாட்டுக்கும் பொங்கல் உண்டு. மாடு பிடிக்க தோள் தட்டுகின்ற வீரருக்கும் பொங்கல் உண்டு. காளைதனை வென்றவனே எனக்கு ஏற்ற காளை என பாளை நகை பாவையவர் பகர்ந்ததெல்லாம் பழைய நாளை நினைப்பூட்டும் இலக்கியமாம். ஒளி வரவால் இருள் வரையும். உளி வரைந்த சிற்பங்கள் பளபளக்கும். களிநடன மயில்களெல்லாம் கலாபம் காட்டும். தெளிதேன் தருக என இழுத்திடுவான் குஞ்சி, துளிதேன் தந்துவிட்டு பறந்திடுவாள் வஞ்சி. தெளிதேன் தருக என இழுத்திடுவான் குஞ்சி, துளிதேன் தந்துவிட்டு பறந்திடுவாள் வஞ்சி. பொங்கல் நாளில் புது புது இன்பம் எங்கனும் தோன்ற எழுந்தான் கதிரோன். எதையும் அன்பால் அணுகி வென்றிட உதய சூரியன் உயர்ந்தான் என்று. இந்த நாளில் பாடுதற்கு இனியது எனும் பொருள் பற்றி பாவலர் ஐவர் பாட வந்தார். பாடுதற்கு இனியது எனும் பொருள் பற்றி